அழகா எல்லாத்துக்கும் வணக்கம். என்ன அது வித்தியாசமா கோமாளி மாதிரி நிக்கிறேன்னு பாக்குறீங்களா? நம்ம கோமாளி திருக்கோமாளி தானே. நம்ம இனியா எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். எல்லாம் ஹாப்பியா சந்தோஷமா இருங்க. சரி, ஓகே. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இட்ஸ் லைக் உங்க ரெஃப்ரிஜிரேட்டர் என்ன, நிறைய பேர் வீட்டுல வைஃப் சொல்லுவாங்க, எப்ப பார்த்தாலும் ரெஃப்ரிஜிரேட்டர்ல தண்ணி வந்துட்டே இருக்கு, நான் கிளீன் பண்ணிட்டே இருக்கேன். அதே பாடுதான் எங்க வீட்லயும். அவளும் கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமா சொல்லிட்டு தான், இந்தா பண்றேன் அந்த அப்படியே ஓடிட்டு ஒரு நாள் ரொம்ப வெக்ஸ் ஆகி காளியாத்த ஆட ஆரம்பிச்சிட்டா. இதுக்கு மேல தாங்கான்னு சொல்லிட்டு அப்புறம் என்னன்னு பார்த்து பல யூடியூப் நண்பர்கள் இருக்கிற மாதிரி அவங்க வீடியோல பார்த்து கொஞ்சம் சுட்ட வீடியோ தான் இது, சுட்ட கான்செப்ட் தான். சரி, என்னடான்னு பாக்கல, பேசிக்கா நம்ம என்ன நினைக்கிறோம், ரெஃப்ரிஜிரேட்டர் அது பாட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். ரிப்பேர் ஆனா நீங்க ஐடில வேலை பாக்குறவங்க மோஸ்ட் ஆஃப் த பேருக்கு நம்மளுக்கு என்னன்னா அது பாட்டு வேலை பார்த்துட்டே இருக்கும். ப்ரோக் ஆயிட்டா உடனே ஆளை கூப்பிடணும், அதுதான் நம்மளோட கான்செப்ட். ஆனா இந்த விஷயத்தை நம்ம தான் மெயின்டைன் பண்ணியே ஆகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ரெஃப்ரிஜிரேட்டர் கண்டினியூஸா ஒர்க் பண்ணிட்டே இருக்கல பின்னாடி வந்து இந்த ட்ரை வால் இருக்கும். இந்த ட்ரை வால் என்ன ஆகும்னா வாட்டர் பார்ட்டிகல்ஸ் ஃபார்ம் ஆகும். இந்த வாட்டர் பார்ட்டிகல்ஸ் ஃபார்ம் ஆகும் போகும்போது இங்க ஒரு ட்ரெயின் ஹோல் ஒன்னு இருக்கு. இந்த ட்ரெயின் ஹோல் வழியா வெளியில போயிட்டு தண்ணி வெளியில போய் பின்னாடி ஒரு சின்ன ஒரு கப்பு மாதிரி இருக்கும், அது எவாப்ரேட் ஆயிரும். நிறைய பேர் அதை நம்ம யோசிக்கிறது கூட கிடையாது. நானும் யோசித்தவங்களுக்கு சந்தோஷம், நான் யோசித்தது இல்ல. இது பாட்டு எதுவும் நடக்குது, நம்ம ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறோம், கூலா இருக்கு, அவ்வளவுதான் நான் நினைச்சேன். ஆனா அதுல நிறைய ஒரு பெரிய ஒரு ஈகோ சிஸ்டமே இருக்கு இந்த ஃப்ரிட்ஜை சுத்தி. சரிங்களா? சோ இது என்ன ஆயிடுச்சு, இந்த இங்க தண்ணி இந்த வருது பாருங்க, இந்த ஒழுகுற தண்ணி இப்படியே இங்க வந்து இந்த சொட்டு சொட்டா வந்து இதுக்குள்ள போகும். இதுக்குள்ள போய் பின்னாடி ஒரு கப்பு மாதிரி இருக்கும், ஒரு அமைப்பு இருக்கும். அதுல போயிட்டு என்ன ஆகும், ட்ரைன் ஆகிட்டே இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஃப்ரிட்ஜை நவத்தி அந்த பின்னாடி இருக்கிற அந்த ட்ரைவால் அந்த ட்ரைவால் கப் இருக்கும், பின்னாடி அந்த கப்பு தண்ணி கலெக்ட் ஆகிற அந்த கப்பு இருக்கும், அதை நம்ம கிளீன் பண்ணணும். யாருமே நம்ம பண்றது இல்ல. ஃபில்த்தியான ஸ்மெல் சிக்கன்ல ஒரு சில பேர் கிச்சனுக்குள்ள வந்தோம்னா ஃபில்த்தியான ஒரு ஸ்மெல் வரும். அது ஏன் வரும்னா, அந்த பின்னாடி இருக்கிற ட்ரைவால்ல அக்குமுலேட் ஆயிருக்க டஸ்ட் அந்த தான் ஓவர் 5 இயர்ஸ்ல எவ்வளவு இது நடந்திருக்கும். சரி, இப்ப என்ன பண்ண போறோம்னா, இதை கிளீன் பண்றதுக்கு சிம்பிளானதுங்க. அதுக்காண்டி ஆளெல்லாம் கூப்பிட தேவையில்ல. இது வந்து அமேசான்ல இந்த கிட் கிடைக்குது உங்களுக்கு. இந்த இன்ஜெக்ஷன் கிட்டும் இந்த இதோட வருது. 6 பவுண்ட்ஸ்க்கு நான் வாங்கினேன், 6 to 7 பவுண்ட்ஸ். இதை வச்சு தான் நம்ம இது பண்ண போறோம். தேவையான பொருள் இது ஒண்ணு, ஒரு கப் ஆஃப் ஹாட் வாட்டர் எடுத்திருக்கேன் நான். சரிங்களா? எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் லெட்ஸ் சி எந்த அளவுக்கு அதுல வந்து வாட்டர் அடைச்சிருக்குன்ற போது நான் பாக்குறேன். அவனே ஒரு இது கொடுத்துருக்கேன். இது டிஃபால்ட்டா எல்லா ஃப்ரிட்ஜ்லயும் வரும். எவ்வளவு பேர் அதை வச்சிருக்காங்கன்னு தெரியல, என் ஃப்ரிட்ஜ்ல நான் வச்சிருக்கேன் அதை. சரிங்களா? இதுக்குள்ள அப்படி விட்டீங்கன்னா இங்கே தண்ணி ஃபுல்லா நிக்குது, இந்த இடத்துல ஃபுல்லா நிக்குது தண்ணி, இந்த மட்டத்துக்கே நிக்குது. அப்படின்னா ஃபுல்லா தண்ணி அதனால எவாபரேட் ஆக முடியல. சரி, லெட்ஸ் டூ ஒன் திங். நேரடியா நம்ம வந்து ஆபரேஷன் போயிருவோம். ஐ ஆம் அ டாக்டர், யூ ஆர் அ பேஷண்ட். இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. என்ன, நம்மளுக்கு அப்பப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பை யாராவது நினைச்சுனாக்க நம்ம யூஸ் பண்ணிக்கணும். சரி, இதை எடுக்கவும் இதை சேர்க்கவும், இதை வந்து ஒரு பெரிய வீடியோவா போடுவாங்க. நம்ம அந்த மாதிரி மோடி மஸ்தான் எல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். கொஞ்சமா தண்ணி எடுத்துட்டு, ஏன்னா உள்ளுக்குள்ள ஏற்கனவே நிறைய தண்ணி இருக்கிற மாதிரி ஐ ஃபெல்ட் இட். சோ நவ் வாட் ஐ அம் கோயிங் டு டு இஸ், இதுக்குள்ள விடணும். ஐயம்மா தப்பிக்கிட்டு வெளியில வருது விடணும் போது. ஓகே, போயிடுச்சா? சரி, இப்போ ஃபர்ஸ்ட் கொஞ்சம் யாரோடய நான் பம்ப் பண்ணியிருக்கேன், அது போட்டு அந்த கிளியர். ஓகே ஓகே, ஃபில்த்தி வாட்டரு. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிருக்கு. 2வது ரவுண்டு கொஞ்சம் சேர்த்து தண்ணி எடுப்போம். ஃப்ரிட்ஜை ஆக்சுவலாக அதுக்கெல்லாம் அமர்த்திக்கணும். ஏன்னா பின்னாடி நீங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க தெரியல, எலக்ட்ரிஷியன் அறவரையா நம்ம ஊர் எலக்ட்ரிஷியன் மாதிரி இருந்தா, ஏன்னா ஏதாவது வயர தந்து வரக்கு அப்படின்னு நமக்கு சாக்கு தான் அடிக்கும். என்ன, உள்ள விட்டுட்டு அவ்வளோ ஃபில்த்தியா ஒன்றும் தண்ணி இல்லை. ஓகே, ஸோ ஒன்ஸ் அகெயின் இன்னும் கொஞ்சம் நல்லா உள்ள விட்டு பார்ப்போம். ஓகே, அவ்வளோதான் போகுது. ஓகே, இவ்வளோதானா? இதுக்கு அவ்வளோ சீலை போட்டாங்கடா. ஸோ ஓகே ஓகே ஓகே, சரி. இப்போ இது கூட இன்னொன்று கொடுத்துருக்காங்க எக்யூப்மெண்ட்டு. இதை வச்சு உள்ள விட்டுருண்டா கிளறி பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. Yes, there are lots and lots of dust particles coming out. அவ்வளவா இல்ல, நல்ல வேலை, ஏதோ பரவாயில்ல, டீசெண்டா தான் இருக்கு. ஒரு சின்ன ஒரு பீஸ் தான் வந்துச்சு. அவன் வேற வீடியோ எல்லாம் பார்க்கும்போது கண்ணகரையே வந்துச்சு. நான் பார்த்தோன்னே பயந்துட்டேன், ஐயோ இதுலயா சாப்பாடை வச்சு நம்ம தின்னு இருக்கோம் எத்தனை நாள். ஸோ இதை பண்ணா அவ்வளவா டஸ்ட் இல்லை. ஆனால் அது புது ஃப்ரிட்ஜ் தான் இருந்தது. ஓகேங்களா? ரொம்ப ரீசெண்டான ஃப்ரிட்ஜ் தான் வருது லேசா. ஆனா இதுக்குள்ள இருக்கிறது நம்ம தயிர் மாவு எல்லாத்தையும் இதுலதான் நிக்கிறோம். இந்த அழுக்கெல்லாம் அதுலதான் வரும், அந்த பாக்டீரியாஸ் எல்லாம், isn't it? So yes,
there is some dust particles. அவ்வளவு பேடா இல்ல, சும்மா ஒரு 2-3 பார்ட்டிகல் தான் இருக்கு. That's okay. I hope this fixes this problem. Once again நான் வந்து உள்ள விட்டு எவ்வளவு போகுதுன்னு பாக்குறேன். இப்ப இந்த கியூப் தான் இதே விழுவிழுன்னு இருக்கு, எண்ணெயா இருக்கு. ஏன்னா அவன் ஸ்லிப்பரியா கொடுத்துருக்கான். ஓகேங்களா? எதுக்கு இன்னொரு தடவை பின்னாடி இது பண்ணி தான் அது பண்ண நினைக்கிறேன். கொஞ்சமா வருது, அவ்வளவுதான் தண்ணி. அவ்வளவு ஃபில்த்தியா ஒன்றும் இல்லை தண்ணி. சரிங்களா? ஸோ ஐ ஹோப் திஸ் ஃபிக்ஸஸ் த ப்ராப்ளம். ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். ஜஸ்ட் 6 பவுண்ட்ஸ். என் ஃப்ரிட்ஜில் அவ்வளவா இல்ல அழுக்கு. பார்ப்போம் இது இதோட கண்டினியூட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுக்கு இந்த கிளீனிங் அப்புறம் இட் ஷுட் நாட் ஹேவ் எனி அதர் இஷ்யூஸ். ஏன்னா பிளாக்கும் பெருசா இல்ல. நான் உள்ள விட்டு எடுத்தாலும் கொஞ்சம் லேசான ஃபில்த்தி வாட்டர் தான் வந்துச்சு. கிட்டத்தட்ட எவ்வளவுதான் ஃபில்த்தி வாட்டர். அதுவே ஏற்கனவே இருந்த தண்ணி, அது ஏற்கனவே அக்குமுலேட் ஆனது.